So welcome back to PLS Super Bazaar multi-brand showroom. Branded rate கம்மியான விலையில வாங்கினா நம்ம PLS Super Bazaar வாங்க. Time and comfort. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நோக்கி தான் இன்றைக்கி எல்லாருமே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த வாங்கக்கூடிய பொருள் நம்ம டைமை சேவ் பண்ணுதான், வேலையை மிச்சப்படுத்தலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம வச்சு தான் நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கே நம்ம முடிவு பண்ணுறோம். நம்ம ஸோ இன்றைக்கி நம்ம வந்து மார்ச் ஈவென்ட்ஸில் ஏற்கனவே நம்ம ஒரு 3 வீடியோ போட்டிருந்தோம். ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா குக்கருக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஸ்டவுக்கு ஒரு அட்டகாசமான வீடியோ போட்டிருந்தோம். ஸோ 3வது வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஈரன் சேலில் ஒரு மிக்சிக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட், அதாவது நம்ம டைமையும் கம்ஃபர்ட்டையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்ட்கான ஒரு அட்டகாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கம்ஃபர்ட் ப்ளஸ் பெட் கிரைண்டருக்கான ஒரு சூப்பரான ஒரு மார்ச் இயர் அண்ட் ஆஃபர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆரம்பத்திலே நான் சொன்னேன் வந்துட்டு நம்ம ஒரு டைமுக்கும் ப்ளஸ் ஒரு கம்ஃபர்ட்டுக்கும் தான் நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கம்ஃபர்ட் ப்ளஸ் பெட் கிரைண்டர் அது நம்மளுக்கு கொடுக்குதா அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற கிரைண்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாவை வந்து நம்ம கையில் எடுப்போம். ப்ளஸ் நம்ம கம்ஃபர்ட் ப்ளஸில் நம்மளுக்கு பெரிய அட்வான்டேஜ் என்ன, ஹேண்ட் ஃப்ரீ. அதான் நம்ம கையை தொட வேண்டாம். நம்ம இந்த டேப் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா மாவு வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வேலையை வந்து சுலபமாக்கிடுது. ஸோ இன்னொரு டைமை மிச்சப்படுத்துதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டேபிள் டாப்பில் எந்த கிரைண்டர் எடுத்தாலும் நம்ம மாவை எடுக்கணும் அப்படின்னா அது நம்ம பக்கத்துலேயே நின்று நம்ம அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் மாவை எடுத்து போடுறதுக்கு. ப்ளஸ் இந்த கம்ஃபர்ட் ப்ளஸ் நம்மளுக்கு என்னென்னா நம்ம பாத்திரத்தை அப்படி முன்னாடி வச்சிட்டோம் அப்படின்னு இந்த டேப்பை திறந்து விட்டு பாத்திரத்தை வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வந்துடும். ஸோ நீங்கள் பக்கத்துலேயே நிற்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் வேறு ஏதாவது ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க்கை நம்மளால செய்ய முடியும். டைமையும் மிச்சப்படுத்தி கொடுத்துருது. பேரே பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் கம்ஃபர்ட் ப்ளஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வேலையை சுலபமாக்குறது மட்டும் இல்லாமல் டைமையும் மிச்சப்படுத்தி கொடுக்குது. ஸோ இன்னும் அதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம், உடனே ஆர்டர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு கம்ஃபர்ட் ப்ளஸில் ஒரு 2 மாடல் பார்க்க போகிறோம். அது என்னென்ன மாடல் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாடல் கிரைண்டர் வேணுமோ அந்த மாடல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கம்ஃபர்ட் ப்ளஸ், இது வந்து மசாலா ப்ளஸ். ஸோ இது ரெண்டுத்துக்கான ஒரு ஆஃபர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டுத்துக்கு உள்ள சிமிலாரிட்டிஸ் என்ன அப்படின்னு பார்த்துலாம். ஸோ ரெண்டுத்துக்கு எது ஒத்து போகுது அப்படின்னு பார்த்துலாம். அதுக்கப்புறம் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்துலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 2 லிட்டர் கெப்பாசிட்டி, அதாவது 1 கிலோ ரைஸ் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு வந்து 5 வருஷம் டோட்டல் யூனிட்டுக்கே வாரண்ட்டி இருக்குது. ஸோ கம்ஃபர்ட் ப்ளஸுக்கும் சரி மசாலா ப்ளஸுக்குமே ரெண்டுத்துக்குமே நம்மளுக்கு 5 இயர்ஸ் வந்து டோட்டல் யூனிட்டுக்கு வாரண்ட்டி இருக்குது. இன்னொன்று ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கல் தான் சுற்றும், ட்ரம்மு சுற்றாது. ஸோ நார்மலாக இருக்க எல்லா கிரைண்டர்லையுமே பார்த்தீங்கன்னா கல் ஒரே மாதிரி ஃபிக்ஸடாக இருக்கும், இந்த ட்ரம்மு சுற்றிட்டு இருக்கோம். இது நம்ம பழைய காலத்தில் நம்ம ஆட்டங்கள் இறப்போம் இல்லையா, ஸோ அதே மெத்தடில் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டுத்துலையுமே வந்து உங்களுக்கு கல் தான் சுற்றும், ஸோ ட்ரம்மு சுற்றாது. மோட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் ட்ரைவ் மோட்டர்னு சொல்லுவோம். எஃபிஷியன்சி வந்து அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வாட்ஸும் பார்த்தீங்கன்னா வெறும் 150 வாட்ஸ் ஆகும். ஸோ பவரும் உங்களுக்கு லெஸ் பவர் தான். ரெண்டுத்துலையுமே நீங்கள் வந்து கையை வைக்காமே நீங்கள் மாவு அரைச்சிட முடியும். ஸோ இதுலேயும் நம்ம கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக பேட்டரி இது பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயும் நம்ம வந்து ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக பண்ணிக்க முடியும். பட் என்ன டிஃபரன்ஸ் இருக்குது, ஸோ இதுக்கும் அதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும்னா நீங்கள் வந்து வெறும் நம்ம வந்து இட்லிக்கோ தோசைக்கோ அடைக்கோ ஏதோ மாவு மட்டும் நம்ம அரைக்க போகிறோம் அப்படின்னா இது வந்து கம்ஃபர்ட் ப்ளஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து 2-in-1 கிரைண்டர்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம நிறைய கிரைண்டர்ஸ் போட்டிருக்கோம், லக்ஷ்மி கிரைண்டர்ஸ்லாம் போட்டிருக்கோம். அதில் வந்து ஒரு 2 லிட்டர் ட்ரம்மு கொடுப்போம், ப்ளஸ் ஒரு 1 லிட்டர் ட்ரம்மு கொடுப்போம். கொஞ்சமாக அரைக்கிறதுக்கு மசாலா ட்ரம்முன்னு சொல்லி ஒன்று கொடுப்போம். ஸோ எதுக்குன்னா நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டியே நீங்கள் அரைக்கிறதுக்கோசரம் இந்த மசாலா ட்ரம் கொடுப்போம். ஸோ நம்ம ஒவ்வொரு கிரைண்டரோட 2 ட்ரம்மு நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். வேறு இந்த மசாலா ட்ரம்மில் மசாலா கிரைண்டர் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ்னா ஒரே கிரைண்டர் 2 வேலையும் செஞ்சிடும். நம்ம வந்து கொஞ்சம் குவான்டிட்டி நம்ம போட்டு அரைக்க முடியும், இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதும் பண்ண முடியும். ரெண்டுத்துலையுமே ஆஸ் யூஷுவல் ஒரே மாதிரி இந்த லாக்கில் ஒரு டிஃப்ரென்ஸ் வச்சுருப்பாங்க. மாவு எடுக்கும்போது இதை ஓப்பன் பண்ணிக்கலாம், அப்புறம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா வாட்டர் வந்து வெளியில் வந்துடும். ஸோ க்ளீனிங்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் நம்மளுக்கு இந்த லாக் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இது அப்படியே ஓப்பன் பண்ணுற டைப்பில் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரே இதுதான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு சப்பாத்தி மாவு பசைகிறது வரும், இதுக்கு நம்மளுக்கு தேங்காய் திருவுறது வரும். ஏன்னா இது மசாலா கிரைண்டர் அப்படி இருந்தாலும் நம்ம சட்னி எல்லாம் பண்ணணும் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு தேங்காய் திருவோம். அதுக்கோசரம் இதுக்கு வந்து அவங்க தேங்காய் திருவது கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து சப்பாத்தி மாவெல்லாம் பிசைஞ்சிக்கணும் அப்படின்னா இதில் நம்ம சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம். ஸோ இது போக நம்மளுக்கு என்ன இன்னொரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சு இப்போ நார்மலாக இதில் ஒரே லெவல் ஆக்ஷன் தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக வர கிரைண்டர் மாதிரி நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா அப்படியே இதில் நம்மளுக்கு வந்து 2 ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. அதாவது பேட்டர் அரைக்கிறதுக்கு ஒரு பொசிஷன், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மசாலாலாம் அரைக்கிறதுக்கு, ப்ளஸ் இதில் டைமரோடு வரும். அதாவது மேலே சிங்கிளாக வர்றது வந்து பேட்டருக்கு, இந்த டபுள் வர்றது வந்து உங்களுக்கு மசாலா சட்னி நான்வெஜ் கிரேவி இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா நம்ம இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம பேட்டரி அரைக்கும் போது எப்படின்னா கிளாக் வைஸ் ஒரே டைரெக்ஷனில் தான் உங்களுக்கு சுற்றும் உங்களுக்கு. வேறஸ் நீங்கள் வந்து ஸோ மசாலா அரைக்கும் போது இதை ப்ளஸ் பண்ணிங்கன்னா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்.
ஸோ நீங்கள் இப்படி ஒரு வாட்டி 2 வாட்டி சுற்றும், திருப்பி அகைன் இப்படி சுற்றும், 2 டைரக்ஷன் மாற்றி நம்மளுக்கு வந்து சுற்றும். டைமர் வந்து நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கு நம்ம செட் பண்ண முடியாது, மசாலாவுக்கு தான் நம்ம செட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பேட்டர் அரைக்கும் போது நீங்கள் அதுக்கு வந்து டைமிங் வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. வேற நீங்கள் இது மசாலா அரைக்கிறீங்க இல்லையா, அப்போ இதை டைம் செட் பண்ணால் தான் அது ஒர்க் ஆகும். நீங்கள் மசாலாவுக்கு வச்சு இங்கே நம்ம இந்த டைம் செட் பண்ணி ஆகணும். இப்போ உங்களுக்கு தெரியும் டைம் செட் பண்ணுறது. ஸோ இதில் வந்து ஒரு 15 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் டைம் செட் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ அதுவே 15 மினிட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ அதே மாதிரி இப்போ இதில் ட்ரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ ரெகுலராக எல்லா கிரைண்டர்லையும் எப்படி ட்ரம் இருக்கோ அதே மாதிரி இதில் இருக்கும். ப்ளஸ் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த கோனிக்கல் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. ஒரு கோனிக்கல் ஷேப், அதாவது மேலே பெருசாகவும் கீழே வந்து குறுகலாகவும் இருக்கும். எதுக்காக குறுகல்னால் நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி நம்ம மசாலா போட்டு அரைக்கும் போது ரொம்ப அகலமாக வைடாக இருந்தது அப்படின்னா, ட்ரம் வைடாக இருந்ததுன்னா அது வந்து கரெக்டாக நம்மளுக்கு அரைச்சி கொடுக்காது. நம்ம சின்ன ட்ரம் கொடுக்குறோம் மசாலா ட்ரம்மு, ஸோ அது மாதிரி ஒரு பாட்டத்தை மட்டும் அவங்க ரெடி பண்ணிவிட்டு ஸோ மேலே வந்து அவங்க 2 லிட்டர்ஸ்க்கான ஒரு ப்ரொவிஷன் அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து 2 விஷயத்தையுமே ஒரே இதில் நம்ம செஞ்சுக்க முடியும். பேட்டரும் அரைச்சிக்கலாம், மசாலாவும் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். தனித்தனியாக நம்ம வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஒரே இதில் 2 in 1 மாதிரி நம்ம வந்து இதை ஆப்ரேட் பண்ண முடியும். அது மாதிரி இதில் வந்து இந்த லெட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலிகார்பனேட் லெட், ரெண்டுத்துலையுமே மாவு தண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் தண்ணி எதாவது ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதிலே அந்த ஹோல்ஸ் இருக்கும், ஒரு சின்ன கேப் மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க, அதில் ஹோல்ஸ் இருக்கும். இது வழியாக விட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து அப்படியே உள்ளே இறங்கிடும். கூடவே நம்மளுக்கு ஒரு ஸ்பேச்சுலா கொடுத்துருப்பாங்க. இந்த ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக சப்போஸ் சைடில் ஏதாவது வைப் பண்ணணும் அப்படின்னா அப்படியே வச்சு நம்ம வைப் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா விஷயமே இதெல்லாம் வந்து காமன் ரெண்டுத்துலையுமே இருக்கும். ஸோ இந்த ராட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 304 கிரேடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். இந்த ராட் எல்லாமே வந்து 304 கிரேடு. ஸோ நம்மளுக்கு துரு பிடிக்காது. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடிய இந்த தேங்காய் திருவுறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 304 கிரேடு தான் கொடுத்துருப்பாங்க. தேங்காய் திருவுறது அப்படியே ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம இதிலே தேங்காயும் திருவிக்கலாம். தேங்காயும் திருவிட்டு இதிலே நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சிட்டிங்கன்னா நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அம்மிக்கெல்லாம் இருப்போம் இல்லையா, ஸோ அந்த டேஸ்ட் வந்து நம்ம இந்த கல்லில் அரைக்கும் போது நம்மளுக்கு வந்து கிடைக்கும். என்னதான் நம்ம மிக்சியில் அரைச்சினா கூட அந்த டேஸ்ட் நம்மளுக்கு வராது. இதில் வந்து தேங்காய் திருவுறது இருக்கும். இதில் வந்து நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பிசைறது கொடுத்துருப்பாங்க. இந்த கல்லை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மட்டும் இல்லை, ஈவன் நீங்கள் வெண்ணெய் எடுக்கணுன்னா கூட, தயிர் கடைஞ்சி வெண்ணெய் எடுக்கணுன்னா கூட இதை சூப்பராக நம்ம பண்ண முடியும். ஸோ வெண்ணெய் எடுத்துடலாம் நீங்கள். ஸோ வெண்ணெய் எடுக்கும்போது என்ன ஆகுன்னு இதை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அந்த மோரெல்லாம் வெளியில் வந்துடும், வெண்ணெய் உள்ளே இருக்கும். வெண்ணெயை மட்டும் நம்ம கையில் எடுத்துக்கணும். நம்ம காமனாக எல்லாத்துலேயும் வருது. ஸோ இதில் வந்து அடிஷ்னல் ஃபீச்சரோடு இருக்கும். இது நார்மலாக ஒரு கிரைண்டர் மட்டும் எனக்கு போதும், ஸோ சப்பாத்தி மாவு பிசை இருந்தால் போதும். ஸோ மசாலாலாம் நான் வந்து மிக்சியிலே அரைச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த கம்ஃபர்ட் ப்ளஸ் அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அந்த ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டோடு எனக்கு வந்து சட்னி எல்லாம் நம்ம அரைக்கணும், இந்த நான்வெஜ்ஜுக்கெலாம் மசாலா அரைக்கும்போது எனக்கு அந்த ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் வரணும் அப்படின்னு ப்ரிஃபர் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மசாலா கிரைண்டர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸோ எடுத்துக்கு இந்த மார்ச் 2 ஆஃபர் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இதோட விலை என்ன அப்படின்னு பார்த்தலாம். மார்ச் 2 ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் ப்ளஸோடது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7,890 ரூபா. அதே மசாலா ப்ளஸ் எடுத்திங்கன்னா 9,499 வரும். இது போக மார்ச் 2 பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிஃப்டாக நம்ம வந்து இந்த ஒரு ஷூ ஸ்டாண்டு நம்ம வந்து கொடுக்குறோம். எந்த மாடல் எடுத்திங்கனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து சூப்பராக வந்து ஷூவை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷூ ரேக் வந்து நம்ம வந்து எந்த மாடல் கிரைண்டர் எடுத்தாலுமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ திருப்பி ப்ரைஸ் சொல்கிறேன், இது வந்து வெறும் 7,890 ரூபா வித் இந்த ஷூ ரேக்கோட. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,499 ரூபா. இதுவும் நம்ம இந்த ஷூ ரேக்கோட வந்துடும். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். இதை எப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்னா இதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் ஒன்று வீடியோவில் டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கம்ஃபர்ட் ப்ளஸ் வேணுமா, மசாலா ப்ளஸ் வேணுமா அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம கடையோட லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அதை ஃபாலோ பண்ணி நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மார்ச் 2 சேல் ஆஃபரோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அண்ட் தென் பாய் ஃப்ரம் PLS.